சென்னை கொருக்குப்பேட்டை பகுதியில் மின் இணைப்பு பெட்டி திடீரென பட்டாசு போல் வெடித்து சிதறியது. இது தொடர்பான கள விவரங்களுடன் செய்தியாளர் அசோக் இணைகிறார். அசோக், என்ன நடந்தது? அதனை சரி செய்வதற்காக அதிகாரிகள் அங்கு விரைந்திருக்கிறார்களா? லவனியா, அதாவது கொருக்குப்பேட்டை பகுதியில் இந்த சிகந்தபாளையம் அந்த பகுதியில் தெருவில் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட வீடுகள் இருக்கிறது. இதுல இந்த மின் இணைப்பு செல்லக்கூடிய அந்த பெட்டியானது திடீரென்று தீப்பற்றி பட்டாசு போல வெடித்தது. உடனே அப்பகுதி மக்கள் அலறடித்துக் கொண்டு காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்துக்கு வந்த காவல்துறையினர் மின் அதிகாரிகள் தொடர்பு கொண்டு அந்த நேரத்தில் அந்த 10க்கும் மேற்பட்ட மின் அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட இடத்துக்கு செல்லக்கூடிய அந்த மின் இணைப்பை முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டது. பொதுவாக இந்த மின் இணைப்பு காரணம் இந்த மின் கசிவு காரணமாக வெயில் தாக்கத்தினாலையும் சில இடங்கள்ல இந்த கேபிள் பழுது காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டதாக முதற்கட்ட இதில் தெரிய வருது. தொடர்ந்து மின் ஊழியர்கள் சம்பந்தப்பட்ட இடத்துல எங்கெங்க இது போன்று பழுதாகி உள்ளது, இது போன்று தற்போது சோதனை செய்து வருகிறார்கள். லாவண்யா, விவரங்களுக்கு நன்றி அசோக்.